வணக்கம் நண்பர்களே, உங்களுடன் இணைவது உங்கள் ட்ரூ ட்ராக் உங்கள் நண்பன். நான் சவுதி அரேபியாவிற்கு வேலை விஷயமாக வந்திருந்த பொழுது மெக்கா சென்று உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பும் பாக்கியமும் கிடைத்தது. நமது தமிழ் சகோதரர்களுடனும் எங்களை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஆசிரியருடனும் அந்த வாய்ப்பு அமைந்தது. உம்ரா செய்துவிட்டு திரும்பும் பொழுது ஆசிரியர் அவர்கள் எங்களுக்கு சில இடங்களை சுற்றி காண்பித்தார்கள். அதில் இந்த இடம்தான் அரஃபா இடம். இந்த இடத்தில்தான் ஹஜ்ஜு காலங்களில் ஹாஜிகள் அனைவரும் ஹஜ்ஜு தொழுகைக்காக ஒன்று கூடி இந்த அரஃபா மைதானத்தில்தான் அன்று ஹஜ்ஜு தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அங்கு அதிகமான புறாக்கள் இருக்கிறது. அங்கு வருபவர்கள் தங்களால் முடிந்த அளவு கோதுமை, அரிசியை அதற்கு இரையாக கொடுப்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,